நாங்கள் இப்போது அமெரிக்காவில் இருக்க ஹூவர் டேம்க்கு வந்திருக்கோம். ஹூவர் டேம் அரிசோனா அண்ட் நெவேடா ஸ்டேட் பார்டரில் இருக்குது. டெசர்ட் ரீஜனாக இருக்க அரிசோனா ஸ்டேட்டில் கொலராடோ ரிவருக்கு நியர்பையாக 1931 ஹூவர் டேம் பில்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 1.3 மில்லியன் மக்களுக்கு வாட்டர் சப்ளை, பவர் சப்ளை எல்லாம் இந்த ஹூவர் டேம் மூலமாக கிடச்சிட்ருக்கு. இந்த டேம் 3 முக்கிய காரணத்துக்காக கட்டப்பட்டிருக்கு. மழை வெள்ளத்தை கட்டுப்படுத்துறதுக்கு, நீர்ப்பாசனத்துக்காக, அப்புறம் மின்சாரம் உற்பத்தி பண்ணுறதுக்காக கட்டப்பட்டிருக்கு. 2 பள்ளத்தாக்குகளை இணைச்சு மிகப்பெரிய அளவில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களோட தொடர் உழைப்பின் மூலமாக இந்த ஹூவர் டேம் கட்டியிருக்காங்க. இந்த டேமோட அமைப்பு ஒரு பவுல் ஷேப்பில் இருந்தாலும் இதில் நம்ம ஊற்றுற தண்ணி புவி ஈர்ப்பு விசை இல்லாமல் மேல் நோக்கி போகும். இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்க இந்த ஹூவர் டேம் தான் யூஎஸ்லேயே செகண்ட் லார்ஜஸ்ட் டேம்.